வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு கும்பகோணம் குசும்பு. ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். சரி, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு மறந்துடாத நீங்கள் எப்போவும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரு வேகமாக ரோட்டில் போகும்போது தெருநாய்ங்க துரத்துன்னு துரத்துது. ஏன்? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலங்கு அப்படின்னு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அதோட டெரிட்டரியை மார்க் பண்ணும். ஒரு புலி ஆகட்டும், சிங்கம் ஆகட்டும், இல்லை வேறு எந்த விலங்காக இருந்தாலுமே அந்த விலங்குகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இது என்னோட ஏரியா. எப்படி ஒரு கிங் அவருக்கு காவலாளியை நிறுத்தி இது என்னோட ஏரியா, அதாவது தஞ்சாவூர் ஃபுல்லாத்தையும் நான் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா, தஞ்சாவூர் எல்லை வரைக்கும் காவலர்கள், இவங்களோட காவலர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மாமன்னர் இந்த மாதிரி பண்ணுவார். இதே மாதிரி தான் ஒரு சிங்கம், புலி எல்லாம் என்ன பண்ணணும்னா அதுங்க இருக்கிற இடத்துல இப்போ கூட்டமாக வாழாது. சிங்கம், புலியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்க, பட் மானு, எருமெல்லாம் கூட்டமாக வாழும். இப்போ ஒரு ஏரியாவில் ஒரு சிங்கம் தான் இல்லை ஒரு புலி தான் இருக்கும், ஒரு குடும்பம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுங்க என்ன பண்ணணும்னா அந்த ஏரியாவை மார்க் பண்ணி வைக்கும். அதாவது இந்த சுற்றளவில் நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு. அப்படி அதுங்க மார்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுங்களோட மலம். அதாவது சிறுநீர் இல்லைன்னா மலத்தை போய் கழித்து வச்சுட்டு வந்துடும் அந்த ஒரு சரௌண்டிங்கில். ஸோ அதை மற்ற அனிமல்ஸ் பார்க்கும்போது என்ன நினச்சிக்கும், ஓகே இதோட இடம், இதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது அப்படின்னு சேஃப்டியாக இருக்கும். இந்த கதை எதுக்குடா இப்போ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாய்களுக்கும் பொருந்தும். இப்போ வீட்டில் வளர்க்குற நாய்கள் பரவாயில்ல, வீட்டில் நம்ம வளர்க்குறதுனால அது சேஃபாக உள்ளே இருக்கும். பட் தெருநாய்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவையும் மார்க் பண்ணும். இப்போ ஒரு தெருவில் ஒரு 4-5 நாய்ங்க இருக்குன்னா அந்த 4-5 நாய்ங்க சேர்ந்து அந்த இடத்த மார்க் பண்ணி வச்சுக்கும். அது மார்க் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுதுன்னா அதே சிறுநீரை தான். ஸோ இது என்ன பண்ணும், எங்கெங்கெல்லாம் என்னென்ன இடம்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் சிறுநீரை போய் வச்சிரும். இப்படி சிறுநீர் போன இடத்துக்கு வேற ஒரு நாய்ங்க வந்துச்சுன்னா ஸோ தெரிஞ்சிடும், ஓகே இது அந்த நாயோட இடம் போல், இதுங்க வந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் உஷாராயிடும். சரி, இதுக்கும் காரை துரத்துறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காரை வெளியில் நிறுத்தி வைக்கும்போது என்ன பண்ணும், நாய்க்கு இருக்கிற சாதாரண குணம், ஜென்ரலாகவே நாய்களுக்கு இருக்கிற குணம் ஒரு இடத்த பார்த்தா அதில் சிறுநீர் போய் வச்சு அதை மார்க் பண்ணி வச்சிடுறது டெரிட்டரியை. ஸோ கம்பத்தை பார்த்தா போயிடும். நாய்கள் இந்த டயர்ஸில் போகிறது நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம். காரோட டயரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காரோட டயரோ இல்லை வண்டி டயரோ பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கால்லேயே கூட அது அதோட சிறுநீரை கழிச்சிடும். இந்த மாதிரி காரில் இது கழிச்சு வச்ச உடனே இந்த காரோட நாய்களுக்கு மோப்ப சக்திகள் ரொம்ப அதிகம். ஸோ இப்போ நம்ம கார் வேற ஒரு ஊருக்குள்ளே போகும்போது அங்கே இருக்க நாய்களுக்கு ஒரு புது விதமான ஒரு வாசனை வருது. அந்த நாற்றத்தை அதுங்க கணிச்சிடும். அதாவது இங்கே ஏற்கனவே ஒரு நாயோட ஒரு துர்நாற்றமோ இருக்கு, ஸோ இப்போ வேற ஒரு நாய் இருக்கு அப்படி யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ காருக்குள்ள அந்த நாய் இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பில் டக்குன்னு அந்த காரை பார்த்து பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிடும். இதனால தான் இந்த நாய்கள் கார் போகுதுன்னா காரை பார்த்து பயங்கரமாக குலைக்குது. இதை தவிர இந்த மாஸ் படத்தில் சொல்கிற மாதிரி காருக்கு மேலே பேய் இருக்குது, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, பட் நாய் கண்ணுக்கு தெரியும், அதனால தான் குறைக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. உண்மையான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த நாய் அதோட டெரிட்டரிக்குள்ளே இன்னொரு நாயோட வாசனையை விடாது. இதுதான் இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்க விஷயம். சரி, இதை மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இந்த பபாய் சொல்லிக்கிறேன். சரா, மறந்துடாத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.